ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா வவ்வா மீன் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். அது தலைலாம் இருக்கும், அதை நம்ம வந்து குழம்பு வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த உடம்பு பகுதி மட்டும் நம்ம மசாலா போட்டு வச்சுட்டு வறுத்துக்கலாம். வேறுங்க, ஃபஸ்ட்டு மீன் வந்து கழுவிக்கலாம். நல்லா முதல் வந்து நல்லா ஒரு 3 தண்ணி போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த பக்கம் அந்த இதுவெல்லாம் இருக்கும், அந்த ரத்தம்லாம் இதெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டு நல்லா ஒரு கழுவிட்டா சுத்தமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து மீன் வந்து கவுச்சி வாசனை அதிகம், அதனால உப்பு மஞ்சாத்தூள் போட்டு கழுவிட்டா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து தலையெல்லாம் போட்டு நம்ம குழம்பு வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாடி பீஸ் எல்லாம் வந்து போட்டு நம்ம வறுத்துடலாம். இந்த மாதிரி இந்த தலை இந்த மாதிரி வந்து வாலெல்லாம் போட்டு நம்ம குழம்பு வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம குழம்பு வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம மசாலா போட்டு வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்துக்கலாம். நல்லாயிருக்கும். 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற விட்டால் நம்மளுக்கு மசாலாலாம் நல்லா ஊறும். மீனில் எப்போவுமே வந்து மீனில் மசாலா போட்டு எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறோமோ அவ்வளோ நேரம் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜு இருக்கிறவங்க ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வறுத்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம மசாலா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி வந்து வெந்தயம் வந்து வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூன் வெந்தயம் வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும். நம்ம இப்போ இதை வந்து ஒரு தட்டில் கொட்டின்னு இதை வந்து நல்லா பொடி ஆக்கிக்கலாம். அந்த வெந்தயத்தை நம்ம வந்து குழம்பு வச்சு முடிக்கும்போது லாஸ்ட்டாக இதை வந்து நம்ம இந்த தூளை போட்டு இறக்கலாம். இப்போ நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம இதில் வந்து சும்மா ஒரு 4 வெந்தயம் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வெந்தய தூள் வந்து லாஸ்ட்டில் போட்டு இறக்க போகிறோம். இதில் சும்மா ஒரு 4 போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து அதிகமாகச்சுன்னா நம்மளுக்கு குழம்பு கசப்பு ஏறிடும். இதில் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ போதும் பூண்டு இந்த அளவுக்கு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கறிவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். போதும் அந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியை வந்து அரைச்சி வச்சுருக்கோம், இது ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். தனியாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு மசாலா ஓரளவுக்கு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மிக்சியில் நம்ம தக்காளி அரைச்சல அந்த அதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம் சேர்த்து. இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். எப்பவுமே நம்மளுக்கு வந்து மீன் குழம்பு மட்டும் ரொம்ப திக்காக வச்சா நல்லா இருக்காது. கொஞ்சம் நல்லா சலசலன்னு இருக்கும்போது மீன் சேர்த்தோம்னா கொஞ்சம் திக்காகும். இப்போ சிக்கன் மட்டன் இதுன்னா நம்ம கொஞ்சம் திக்காக வைக்கலாம். மீன் குழம்பு எப்பவுமே கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் தான் நம்ம ஊற்றி சாப்பிடும்போது நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான தண்ணியெல்லாம் ஊற்றிட்டோம். இது நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். கார்த்திக்கு தான் பசி எடுக்குது பொழுது. நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்மளுக்கு புளியோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த டைமில் இப்போது நம்ம மீன் சேர்த்துக்கலாம்.
எப்போவுமே இந்த மீன் தலை வந்து போட்டு குழம்பு வச்சா அது தனி டேஸ்ட்டு தான். சில பேர் வந்து மீன் தலையே வச்சு குழம்பு வைப்பாங்க. இதில் தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கிறது. இப்போயே மீன் குழம்பு வாசனை வருது எனக்கு. இந்த மாதிரி வாசனைலாம் வந்தால் அதிகமாக பசி எடுத்துக்கிட்டுல. மீன் வந்து ரொம்ப கரண்டி போட்டு நல்லா தொழிவெல்லாம் எடுக்கக்கூடாது. சும்மா அப்படியே லைட்டாக இப்போ இந்த டைமில் நம்ம வந்து இப்படி கலாரி விட்டுடணும். இதுக்கப்புறம் வந்து நம்ம கரண்டியே வைக்கக்கூடாது, இல்லைன்னா மீன் தனித்தனியாக ஆகிடும். இது வந்து பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அவ்வளோதான், இப்படியே கொதிக்கிட்டது. மீன் கொஞ்சம் நேரம் குழம்புல நல்லா வேகட்டும். இப்போ நம்ம மீன் குழம்பு இறக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெந்தயம் வந்து வறுத்து நுணுக்கி வச்சது இதை சேர்த்துக்கலாம். சும்மா அப்படியே லைட்டாக கிளறி விடலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ போதும், வெந்தயம் போட்டு சும்மா ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வவ்வா மீனுக்கு நம்ம மசாலா போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். இதில் மிளகாத்தூள் வந்து நம்மளுக்கு காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஏன்னா வந்து சில பேர் மசாலாவில் நிறைய காரம் சேர்ப்பாங்க, சில பேர் லைட்டாக வந்து காரம் சேர்ப்பாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மீனுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, ஒரு புள்ளி எக்ஸ்ட்ரா சேர்த்தோன்னா நம்மளுக்கு டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். இது கூட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். எப்போவுமே அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்தோன்னா நம்மளுக்கு முறுமுறுன்னு இருக்கும். இதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சும்மா 1.5 டீஸ்பூன் அளவு சேர்க்கலாம், போதும். இப்போ இந்த மசாலாவே நம்மளுக்கு போதும். ஆனாலும் கொஞ்சம் கூட டேஸ்ட் வேணும்னா நம்ம கடையிலேருந்து இந்த மாதிரி மீன் வறுவல் மசாலா வந்து வாங்கி இதில் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலரி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தண்ணி தொளிக்காமே முதல் கலரி விட்டுக்கலாம். மீனில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கும்ல, அது வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னு பார்த்துன்னு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி தொளித்து கலரிக்கலாம். நம்ம வந்து நிறைய தண்ணி தொளித்து நம்ம கலரிட்டோம்னா நம்மளுக்கு மசாலா வந்து அப்படியே தனித்தனியாக இருக்கும், அப்படியே தண்ணி மாதிரி. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் தெளிச்சிக்கலாம். ஸோ இதில் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ நம்ம மீனுக்கு வந்து நல்லா மசாலாலாம் போட்டாச்சு. இப்போ இது வந்து இப்போ ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறோம். ஒரு மணி நேரம் ஆகுது. நம்மளுக்கு வந்து ஒரு அர்ஜென்ட்டாக வேணால் 1 மணி நேரம் ஆகுது இது ஊறணும். இப்போ நம்ம ஒரு 1.5 மணி நேரம் இதை அப்படியே ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம மீன் பொரிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ நம்ம வந்து 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு. மீன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். இப்போ திருப்பிக்கலாம் அந்த பக்கம். போதும், நம்மளுக்கு வேறு நல்லா மொறுன்னு வந்துடுச்சு மீன். வெளியே வந்தால் அப்படியே சூடான சாப்பாடு.
அப்படியே அப்படியே ரெண்டு சைடு சாப்பிடுங்க. எப்படி இருக்கு டேஸ்ட்டு? சூடாக இருக்கு. மீனும் சாப்பிட்டு சூப்பராக இருக்குங்க. உப்பு காரம்லாம் சூப்பராக கரெக்டாக இருக்கு. நல்லா இருக்கு. உனக்கு எப்படி கிச்சாக்க? கச்சி சாப்பிடலாம். சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு. மீன் எண்ணெயில் போட்டு பொரிச்சு சாப்பிட்றது உண்மையிலே நல்லா இருக்கு. இப்போ நாம் தட்டில் சூடாக சாப்பாடு போட்டாச்சு. இப்போது மீன் குழம்ப ஊற்றிக்கலாம். மீன் ஒன்று போட்டாங்க, சாப்பிட்டு காட்ட போகிறேன் நான். குழம்பு நல்லாயிருக்கு. மீனும் நல்லா தான் இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வறுத்த மீன் ஒன்று எடுத்தாச்சு. நல்லா இருக்கு. கொஞ்சம் நம்ம சாஃப்டாக வறுத்து எடுக்கணும்னா தவாவில் போட்டு அப்படியே அறுக்க வறுத்து எடுத்துக்கலாம் கம்மியான எண்ணெயில். நல்லா மொறுமொறுன்னு நல்லா வரணும்னா நம்ம இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் வச்சு எண்ணெயில் போட்டு நல்லா வேக விட்டு எடுத்தோம்னா நமக்கு மொறுமொறுன்னு இருக்கும். நல்லாயிருக்கு மீன் குழம்பு. மீன் வறுவலும் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் எப்போவுமே பசங்க கொடுக்கும்போது பார்த்து கொடுங்க. டேஸ்ட்டாக இருக்கிற மீனுக்கு வந்து முள் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் பார்த்து சாப்பிட்லாம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.